ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தும்மல் வந்தா எல்லாரும் என்னமோ நடக்குதுன்னு நினைப்போம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு சூப்பரான சயின்ஸ் இருக்கு தெரியுமா? இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். தும்மல் ஏன் வருதுன்னா, நம்ம மூக்குக்குள்ள ஏதாவது எரிச்சல் உண்டாக்குற தூசி, கிருமி இல்லனா வேற ஏதாவது துகள் போயிடுச்சுன்னா அதை வெளியே தள்ள நம்ம உடம்பு செய்யற ஒரு ஆக்ஷன் தான் இந்த தும்மல். இது ஒரு பாதுகாப்பு மெக்கானிசம். நீங்க தும்மும் போது உங்க உடம்பு பயங்கர வேகமா வேலை செய்யும் தெரியுமா? தும்மல் காத்து கிட்டத்தட்ட மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்துல வெளியில வருமா. அது மட்டும் இல்லாம உங்க மார்பு, வயிறுன்னு நிறைய தசைகள் ஒரே நேரத்துல வேலை செய்யும். ஏன் தும்மும் போது கண்ணு மூடுறோன்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? அது ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். தும்மலோட ஃபோர்ஸ்ல நம்ம கண்ணுல இருக்கிற ஈரப்பதம் இல்லனா கிருமிகள் வெளியில வந்துடக்கூடாதுன்னு நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்கா கண்ணை மூட வைக்குது. ஸோ அடுத்த தடவை உங்களுக்கு தும்மல் வரும்போது இது வெறும் சாதாரண விஷயம் இல்லை, உங்க உடம்பு உங்களை பாதுகாத்துக்கிற ஒரு சூப்பரான வழின்னு நினைச்சுக்கோங்க. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு சூப்பரான தகவலோட உங்களை பார்க்குறேன்.